விகே கலெக்ஷன்ஸ் ஃப்ரம் மரக்காணம், பாண்டிச்சேரி தான். ஸோ விகே கலெக்ஷன்ஸ் உடைய ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பொன் ஜுவல்லரி. எனக்கு பார்க்கறதுக்கு தங்கம் மாதிரியே இருக்கணும், கருத்து போகக்கூடாது, எனக்கு அப்படியே இருக்கணும் அப்படின்னாக்கா ஐம்பொன் ஜுவல்லரி. ரெண்டாவது இது நம்மளோட உடம்புக்கும் நல்லது அப்படிங்கிறனாலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்குடைய டிமாண்டும் அதிகமாக இருக்கு, நிறைய இடத்துல கிடைக்கிறதும் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஐம்பொன் ஜுவல்லரியில் நம்ம விகே கலெக்ஷன்ஸ்ல வேற என்னெல்லாம் கொடுக்க போறோம்? ஆஃபர்ஸ் நிறைய கொடுக்க போறோம். எந்த ஐம்பொன் ஜுவல்லரி வாங்கினாலும் எல்லாருக்குமே ஒரு ஐம்பொன்ல ஒரு கிஃப்ட் இருக்கு. ஐம்பொன் வாங்கினா ஐம்பொன் நல்ல வேலை நீங்க தங்க கடை வைக்கல. சரி, எல்லாருக்குமே கிஃப்ட் இருக்கு. ஆஃபர்ஸும் நிறையவே இருக்கு. 10% வந்து பாத்தீங்கன்னா 1000 மேல எடுக்கிறவங்க எல்லாருக்குமே 10% ஆஃபரும் இருக்கு. ஆன்லைன்ல இருக்க பிரைஸோட நம்ம இதுல போடுறதுனால கண்டிப்பா எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் இருக்கு. இது நர்வஸா இருக்கீங்களா? எதுக்கு? இல்ல, ஃபர்ஸ்ட் டைம் இதான் ஃபர்ஸ்ட் ஸ்டால் போடுறேன். ஓகே பேபி, ஓகேனா? சூப்பர். வாங்க, வெல்கம் ஆன் போர்ட் டு சஷ்டி பொட்டிக் எக்ஸ்போ 2 அண்ட் விகே கலெக்ஷன்ஸ்ல ஐம்பொன் ஜுவல்லரி நம்ம கிட்ட ஆன் போர்ட் ஆயிருக்காங்க. அண்ட் உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுங்க. எங்களுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.